ವಾರ ನಾವು ಗುಲ್ಬರ್ಗ ಜೇವರಿಗೆ ಮಚ್ಚ ಹಾಕಿದ್ವಿ ದೇವರ ಸೇವೆಯನ್ನು ಮುಗಿಸಿ ಬಂದಿದ್ವಿ ಕರ್ತರುಡಿಯ ಪರಿಧಾನ ಕೃಪೆಯಿನಾಲೆ ಗುಲ್ಬರ್ಗ ಮಾವಟ್ಟದಲ್ಲಿ ಜೇವರ್ಗಿ ಎಂಬ ಪಗದಿಯಲ್ಲ ಅವರುಡಿಯ ಊಳ್ಯತ್ತೆ ನಲ್ಲಬಿಯಾಯ ಸೇದು ಮುಡಿತ್ತು ನಾವು ವಂದಿರುಕ್ರೋ ವಿಶೇಷವಾಗಿ ನಮ್ಮ ಪ್ರಯಾಣದಲ್ಲಿ ದೇವರ ಜೊತೆ ಇದ್ರು ವಿಶೇಷವಾಗ ಎಂಗಳುಡಿಯ ಪ್ರಯಾಣತ್ತಿಗೆ ಕರ್ತರ್ ಕೂಡ ಇರಂದಾರ್ ಹೋಗುವಾಗ ಬರುವಾಗ ಎಲ್ಲಾ ಕಡೆ ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆ ನಮ್ಮ ಜೊತೆ ಇದ್ದು ಕಾರ್ಯಗಳನ್ನೆಲ್ಲ ಸರಿಯಾಗಿ ದೇವರು ಮಾಡಿಕೊಟ್ಟು ಹೋಗಿಲು ಬರತ್ತಿಲೂ ಕೂಡ ಕರ್ತರುಡಿಯ ಪ್ರಸನ್ನ ಮೇಲೆ ಕೂಡ ಇರಂದು ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯತೆಯೂ ಕರ್ತರ್ ನೇರ್ತಿಯ ಎಂಗಳಕ್ಕಾಗ ನಡೆಸಿ ಕೊಡುತ್ತಾರೆ ಇಲ್ಲಿ ಮೂರು ದಿನ ಯೂತ್ ಕ್ಯಾಂಪ್ ಹಾಗೆ ಮೂರು ನಾಲ್ಕು ಯೂತ್ ಕ್ಯಾಂಪ್ ಇರಂದದೆ ಯೂತ್ ಕ್ಯಾಂಪ್ಗಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಹೋಗಿದ್ದೀವಿ ಅಂತ ಯೂತ್ ಕ್ಯಾಂಪ್ಗಾಗ ನಾವೆಲ್ಲರೂ ಹೋಗಿರೋ ಅಲ್ಲಿ ಅದ್ಭುತವಾಗಿ ದೇವರ ತನ್ನ ವಾಕ್ಯದ ಮೂಲಕ ಅಲ್ಲಿರುವ ಹೆವನೆಸರನ್ನು ನಡೆಸಿದ್ರೆ ಕರ್ತರಾಜ ದೇವನ್ ಮಿಗ ಅರುಮಿಯಾಗ ತಮ್ಮ ವಾರ್ತೆಯಿನಾಲೆ ಹಂಗೆ ಕೂಡಿ ಬಂದ ವಾಲಿಬರ್ಗಳೇ ನಡೆಸಿದ ಒಂದು 50 ಜನಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಾದ ಚರ್ಚೆ ಆ ಪಟ್ಟಣದಲ್ಲಿ ಇಲ್ಲ ಅಂದ ಪಟ್ಟಣದಲ್ಲ ನಮ್ಮ ಪಾತ್ರ ಸುನಕ 50 ಅಧಿಕಮಾನ ಚರ್ಚ್ಗಳಿಲ್ಲ ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಹೆಂಗೆ 300 ಜನ ಬರ್ತಾರ ಅಂತ ನನಗೆ ಯೋಚನೆ ಇತ್ತು ನೋಡ್ರಿ ಅಪ್ಪ ಪಾರ್ಕ ಅಂದ ಇಡತ್ಲ ಎಪ್ಪಡಿ 300 ಪೇರ್ ವರುವಾಂಗ ಅಬ್ಡಿ ಚೊಲ್ಲಿ ಎನಕ ಒಂದು ಯೋಚನೆ ಇರಂದದು ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಅಂದ್ರೆ ಮೊದಲನೇ ದಿನ ಮೀಟಿಂಗ್ ಮೊದಲ ನಾಲ್ ಮೀಟಿಂಗ್ ಮೊದಲನೇ ಅವರಲ್ಲಿ ಒಂದು 100 ಜನ ಇದ್ರು ಮೊದಲ್ ಅಂದ ಮೊದಲ್ ಮನೆ ನೇರತ್ಲ ಒಂದು 100 ಪೇರ್ ಇರಂದಾಂಗ ಮಧ್ಯಾಹ್ನ ಟೀ ಬ್ರೇಕ್ ಅಷ್ಟಲ್ಲಿ ಸುಮಾರು 200-250 ಜನ ಬಂದ್ಬಿಟ್ರು ಅಪ್ಪ ಮಧ್ಯಾಹ್ನ ಟೀ ಬ್ರೇಕ್ ಅಂದ ನೇರತ್ಲ ಒಂದು 200-250 ಪೇರ್ ಬಂದುಟಾಂಗ ಅಲ್ಲಿ ಊಟದ ವ್ಯವಸ್ಥೆ ಮತ್ತೆ ಉಳ್ಕೊಳ್ಳೋದೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ರು ಹಂಗೆ ಸಾಪಾಡು ತಂಗ ವಸತಿ ಎಲ್ಲಾಮೇ ನಲ್ಲಬಡಿಯಾ ಸಿಂಚಿ ಕೊಡ್ತಿರಂದಾಂಗ ನಡೆಸಿದ ತಮ್ಮನಿಗೆ ಫೈನಾನ್ಸಿಯಲ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ತುಂಬಾ ಇತ್ತು ಹಂಗೆ ಅಂದ ಕೂಟತ ಹೊರಗಣೆಯಿಂದ ಸಹೋದರರಿಗೆ ಒಂದು ಅಧಿಕಮಾ ಒಂದು ಇಂದ ಫೈನಾನ್ಸ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇರುಂದದೆ ಅಂದ್ರೆ ದೇವರ ಕೂಟವನ್ನ ಮುಗಿಸುವಾಗ ಯಾವುದೇ ಕೊರತೆ ಇಲ್ಲದೆ ಎಲ್ಲ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಕೂಟವನ್ನ ಮುಗಿಸೋದಕ್ಕೆ ದೇವಸ ಆನಾಲ್ ಕರ್ತರಾಗಿ ದೇವನು ಅಂದ ಕೂಟತ್ತೆ ಗುಡಿಕೊಂಡು ಬಿಡೋದು ಎಂದ ಕುರೈವೂ ಇಲ್ಲಾಮಲ್ ನನ್ಮಯಾಯಿ ಮುಡಿತು ಕೊಡುತ್ತಾ ತುಂಬನೇ ಆಮೆನ್ ನಮ್ಮ ದೇವರ ಅದ್ಭುತವಾಗಿ ಆ 3 ದಿನಗಳಲ್ಲಿ ನಮ್ಮನ್ನ ಆ ಕೂಟವನ್ನು ನಡೆಸಿಕೊಟ್ಟು ಅಂದ ನಮ್ಮ ದೇವನ್ ಅಂದ 3-4 ಕೂಟತ್ತೆ ಮಿಗ ಅರುಮಿಯಾಗ ನಡೆಸಿ ಕೊಡುತ್ತಾರೆ ಅನೇಕ ಮಕ್ಕಳ ಹೃದಯ ಮನೆ ಯವನಿಸ ಹೃದಯದಲ್ಲಿ ಸೇವಕರ ಹೃದಯದಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಪರಿವರ್ತನೆಯನ್ನ ಆಶೀರ್ವಾದನ್ನ ಅಲ್ಲಿ ನಡೆಸಿದ ವ್ಯಕ್ತಿ ಶಶಿ ಎಂಬ ತಮ್ಮ ಇದ್ದಾನೆ ಅವನಿಗೆ ಬಹಳ ಫೋನ್ ಕಾಲ್ಸ್ ಬಂದು ಈ ಮೀಟಿಂಗ್ ಮೂಲಕ ಅಲ್ಲಿ ದೇವರ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿದ್ದನ್ನ ಸಾಕ್ಷಿ ಅನ್ಕೊಂಡು ಹಂಚಿಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ನಿಗಚಿಲ ಕೂಟತ್ತಲ ಒಂದು ಕಲಂದುಗಟ್ಟ ಅನೇಕ ವಾಲಿಬರುಡಿಯ ಹೃದಯತ್ತಲ ಆಂಡ பெரியவர் மாற்றத்தை உண்டாக்கினார் அது மாத்திரமல்ல அதை நடத்தின அந்த சகோதரர் அவர் வந்து நடத்தி இந்த முடிந்த 2 அநேக தொடர்பு கொண்டு தங்களுக்கு எவ்வளவு எந்த விதமாய் ஆசீர்வாதமாய் இருந்தது என்று சாட்சிகளை அந்த சகோதரர் இடத்துல பகிர்ந்து கொண்டார்கள் மெசேஜ் ஸ்டார்ட் மாதிரி நிலிஸ்பேடு அந்த ஊட்ட பேட கண்டினியூ மாதிரி அந்த அவங்க வந்து மெசேஜ் ஸ்டார்ட் பண்ணோம்னா நிறுத்தாதீங்க சாப்பாடு கூட வேணாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதிகமான ஈடுபாடோடு தேவனுடைய வார்த்தையை கேட்க அவர்கள் தாகமா இருந்தார்கள் நன்கோ தேவரே ஆரோக்கியவனை கொட்டியதுக்காக நன்றி அந்த நேரத்திலையும் கர்த்தர் எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தமைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ನನಗಾಗಿ ಪ್ರೇಯರ್ ಮಾಡಿದ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ನಾನು ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಹೇಳ್ತೇನೆ ಎನಕ್ಕಾಗೂ ಎಂಗಳಕ್ಕಾಗೂ ಜಬಿತ್ತ ಉಂಗಳ ಯಾವರಕ್ಕೂ ನಾನು ನನ್ರಿ ಸಲ್ಲುತ್ತೇನೆ ಸೊ ಇವತ್ತು ದೇವರ ವಾಕ್ಯಕ್ಕೆ ಬರೋಣ ಕರ್ತನ ವಸಂತಕ್ಕೆ ನಾವು ಹೋಗೋ ನಮ್ಮ ಸತ್ಯ ವೇದನ ಯೆರೆಮೀಯ ಪ್ರವಾದನೆ ಪುಸ್ತಕ ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮತೆ ಯೆರೆಮೀಯ ದೀರ್ಘದರ್ಶನ ಪುಸ್ತಕ 15 ಅಧ್ಯಾಯ ನನಗೆ ದೊರೆತ ನಿನ್ನ ಮಾತುಗಳನ್ನು ಆಹಾರ ಮಾಡಿಕೊಂಡೆನು ನಿನ್ನ ನುಡಿಗಳು ನನಗೆ ಹರ್ಷವು ಹೃದಯಾನಂದವೂ ಆದವು ಸೇನಾಧೀಶ್ವರನಾದ ದೇವರೇ ಯಹೋವನೇ ನಾನು ನಿನ್ನ ಹೆಸರಿನವನಲ್ಲವೇ ನಾನು ವಿನೋದಗಾರರ ಕೂಟದಲ್ಲಿ ಕೂತುಕೊಳ್ಳಲಿಲ್ಲ ಸಾಕು ಅದು ಒಂದೇ ವಾಕ್ಯ 16 ಮಾತ್ರ ತಮಿಳಲ್ಲಿ ಹೋದ್ರಿ ಕನ್ನಡದಲ್ಲಿ
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமா இருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை உட்கொண்டேன். வார்த்தை வரும் பொழுது என்ன செஞ்சேன்? நான் அதை வந்து உட்கொண்டேன், நான் சாப்பிட்டேன். அந்த கன்னடத்தில் என்ன பண்ணிச்சப்பா? கன்னடல என்ன எழுதி இருக்கு? நனக்கு துரைத்த நிம்ம மாத்துகள் ஆஹாரம் மாடிக்கொண்டேன். நான் ஏன் மாடிக்கொண்டேன்? ஆஹாரம் மாடிக்கொண்டேன். எனக்கு கிடைச்ச அந்த வார்த்தைய நான் என்ன செஞ்சிட்டேன்? அதை வந்து ஆஹாரமா மாற்றிக்கிட்டேன். தேவர் வாக்கியம் எனக்கு குடல் படத்தே. கர்த்தருடைய வார்த்தை எதினால் கொடுக்கப்படுகிறது? இல்ல, எனக்கு குடல் படத்தே. எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று எனக்காக சொல்லுங்க. ஒரு மனுஷன் பிழைக்க வேண்டும் என்றால் மூரத்து ஊட்ட மாட்டேக்கல, மூணு வேளை சாப்பிடணும். மத்தியத்தில் டீ காஃபி குடிவேக்கு, நடுவுல டீ காஃபி குடிக்கணும், சஞ்சி ஒரு ஸ்நாக்ஸ் தின்பேக்கு, சாயங்காலத்துல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவர் ஜொத்து தின்பேக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சா அவங்க கூட போய் சாப்பிடணும், வந்து அவர் ஜொத்து தின்பேக்கு, கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்க கூட போய் சாப்பிடணும், சந்தோஷமாக இருந்தாலும் தின்தேவி, சந்தோஷமா இருந்தாலும் சாப்பிடணும், துக்கமாக இருந்தாலும் தின்தேவி, துக்கமா இருந்தாலும் சாப்பிடுறோம். எனக்கு துக்கமா இருக்கு, நான் இனி சாப்பிட போறது இல்ல. அப்பா பயந்து போட்டு, அம்மா பயந்து போட்டு, அண்ணா பயந்து போட்டு, ஒரு தோத்து விட்டா விடுவோம், எடுத்து விட்டா விடுவோம். அப்பா திட்டாரு, அம்மா திட்டாங்க, என் உறவினர்கள் என்ன கேவலப்படுத்திட்டாங்க சொல்லி ஒரு வேளை ரெண்டு வேளை நம்ம வந்து சாப்பிடாம இருப்போம். மூணாவது வேலை வந்துருச்சுன்னா நம்ம கட்டாயமா கிச்சன் பக்கத்தை நோக்கி ஓடுவோம். எல்லா துக்கவன்னு மறுத்து, ஜெகலவன்னு மறுத்து, அவமானவன்னு மறுத்து, துக்க எல்லாம் மறுத்து, எல்லாத்தையும் மறந்து, அவமானத்தையும் துக்கத்தையும் வேதனையும் சண்டையும் மறந்து ஓகி விட்ட மாத்தியது. நம்ம போய் சாப்பிடுறோம். அவனுக்குள்ள துக்கம், அதாவது வீட்டுல யாராவது அவன் நேசிச்சவங்க தவறிட்டாக்கா அவன் வந்து சாப்பாடு வேணாம்னு சொல்லுவான். நம்மவா இல்லையா? அது நோட்ரி, அதுவே இஷ்டத்தின, அதுவே எவ்வளவு வேலை, அதாவது எத்தனை வேலை அது அப்படி சொல்லுவான். அவன் மிஸ் பண்ணிட்டு ஒரு வேலை ரெண்டு வேலை இந்த காரணத்தை சொல்லி நம்ம வந்து சாப்பாடு தவிர்த்து விடலாம். ஆதரே பாக்கு பண்ணி பந்து பழகுதவர் ஏன் மாட்டாரு? ஆனா வந்திருக்கிற நம்முடைய ஒரு
குடும்பம் சுற்றும் நட்பு என்ன சொல்லுவாங்க? பரவாயில்ல, ஏன் இது மாதிரி ஊட்டம் மாறி நீங்க ஆரோக்கியத்தை விடத்த அங்க போர்ஸ் மாறி நம்ம ஊட்டம் மாறிச்சு விடுத்தாரு. அப்படியாப்பட்ட அந்த துக்க நிலையிலும் கூட நம்முடைய உறவுகளும் சுற்றும் நட்பும் வந்து எப்பா நீ சாப்பிட இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எப்படியாவது நம்மளை சாப்பிட வச்சிருவாங்க. எங்காவது நம்மள தீர்ந்து விடுத்தா எப்படியாவது நம்மளை சாப்பிட வச்சிருவாங்க. விஷயம் என்ன? விஷயம் என்ன? இவனு சாய்ப்பாது, இவனும் சாப்பிடாம செத்து போக கூடாது. அம்மாவா இல்லையா? அம்மாவா இல்லையா? இவன் செத்து போதே மத்தி நம்ம மத்தியும் வரவேற்க. இவனும் செத்து போயிட்டானா நம்ம மறுபடியும் ஊர்ல இருந்து வரணும். எங்கோ என்ன பிரஷர் மாறி எப்படியாவது நம்மள ஒரு அழுத்தத்துக்குள்ள கொண்டு போய் நம்மளை ஊட்ட மாட்டேன் சார், நம்மள சாப்பிட வச்சிருவாங்க. இதுல ஊட்ட மகனும் முக்கியம் நோடு. எல்லாருக்கும் பாருங்க, எல்லா மனிதர்களுக்கும் உணவானது மிக முக்கியம். யாராவது ஊட்டமானது பதில் தங்கிறீங்க? யாராவது சாப்பாடு சாப்பிடாம நான் பிழைத்துட்டு இருக்கேன் இத்தனை நாட்களாக ஆண்டுகளாக சொல்லுவீங்களா? யாராவது யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாரும் ஊட்ட மாட்டாருங்க, எல்லாருமே சாப்பிடுறோம். ஊட்ட மனுஷனுக்கு பகல முக்கியம். உணவானது ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமானது. சரீரக்கு எஷ்டு ஊட்ட முக்கியமோ, சரீரத்திற்கு எவ்வளவு இந்த உணவு ஆகாரம் முக்கியமோ, அதே தர அதே போல நம்ம ஆத்மாவுக்கு ஊட்ட பகலம், நம்முடைய ஆத்மாவுக்கும் அந்த ஆகாரம் மிக முக்கியமானது. சபையில எதற்காக கர்த்தர் வசனத்தை தருகிறார்? நம்ம அந்தரங்க மனுஷன், நம்மளாகிருவ மனுஷ பாலோதிக்கு, நம்முடைய உள்ளாங்க மனிதன் வாழ அவனுக்கு வாக்கிய கொடல் படத்து, அவனுக்கு இந்த வசனம் என்கிற ஆகாரம் கொடுக்கப்படுது. வாக்கியத்தில் ஓதுவாக இவ்வாக்கியக்கு மன்னா என்று பரையப்பட்டது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தை வந்து மன்னா என்று குறிப்பிடப்பட்டது. மன்னா என்று பரலோகத்தில் இருந்து இழந்து வந்த ஒரு ரொட்டி, ஒரு மூட்டா. மன்னா என்றால் வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பரலோகத்திலிருந்து தேவன் கொடுத்த ஒரு அப்பம். அது அதனை தின்னவாக அதை புசிக்கும் பொழுது அது ஹடவியலி அவர் நடுக்கொண்டு முந்தைய பிரயாணம் சாகுத்தா இது. அவங்க கொஞ்சம் பலன் பெற்று அந்த வனாந்தரத்திலே பிரயாணப்பட்டு அவருடைய இலக்கை நோக்கி போய் கொண்டிருந்தார்கள். அவருக்கு அடிக்கடி மானதைக்கு சமயம் இல்ல, அவர்களுக்கு சமைக்க நேரம் இல்லை. பிரயாணம் ஆடி தன்னை குறியென்ன தன்னை கானான் தேசம் கொண்டு போய், ஏனென்றால் அவர்கள் பிரயாணப்பட்டு தங்களுடைய இலக்கான அந்த கானான் தேசத்தை சென்றடைய வேண்டும். கூத்துக்கொண்டு அடிக்க மாட்டுக்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாங்க. அந்த பிரயாணத்தின் வேளையில இந்த இடத்துல உட்கார்ந்து கூடாரத்தை போட்டு சமைச்சு நேரத்தை வீணாக்க முடியாது. அது சமயத்தினே தேவரின் மனது இம்மன்னவன்னா அவருக்கு கழிசி கொடுத்து, அப்படியாப்பட்ட காலகட்டத்திலும் நேரத்திலும் தான் கர்த்தர் என்ன செய்யறாரு, பரலோகத்தில் இருந்து மன்னாவை பொழிந்து அந்த ஜனங்களை போஷிக்கிறார். நாவு சகா ஈ கானான் பரலோக பிரயாணத்தில் நாவு பிரயாணம் மாட்டிற பிரதி ஒப்பதிக்கும் தேவர் ஈ மன்னவன நமக்கு கொடுத்தார். இதோ நமக்கும் கூட வைத்திருக்கிற இலக்கான பரலோகம் என்கிற கானானுக்குள் நாம் பிரவேசிக்க நமக்கும் கூட கர்த்தர் மன்னாவை வைத்திருக்கிறார். என்று மன்னன் குடல் படத்தை எதற்காக நமக்கு இந்த மன்னா கொடுக்கப்படுகிறது? நாம் நடிக்க, நாம் நடக்க, முந்தைய போகோதிக்க, நாம் முன்னாடி கடந்து போக, நம்முடைய இலக்கை நாம் எட்ட. என்று முதல் எனக்கு முதல் எதுக்கு முதல் நின்று போடாதீங்க, முதல்ல எழுந்து நிற்க, நடிக்க, இரண்டாவது நடந்து போக, மூன்றாவது நம்ம குறிய நம்ம முட்டோதிக்க, மூன்றாவது நம்முடைய இலக்கை நாம் போய் எட்டி அடைய. இஸ்ரவேல் நாவு சகா வந்தினா ஊட்டா மாட்டிலிருந்து எடுத்து நின்று உலகாகலாம். நானும் கூட ஒரு வேளை ஒரு நாள் சாப்பிடலன்னு சொன்னா எழுந்து நிற்க முடியாது. நம்ம காலல டயர்டா கூட நம்முடைய கால்கள் எல்லாம் சோர்வடைந்து விடும். நடக்கும்ீங்க ஒரு காரியத்தை வந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். தேவன் வாக்கிய வந்தாக கர்த்தருடைய வசனம் வரும் பொழுது நீ அதனை ஏனாகி மாடிக்கொள்ள வைக்க, நீங்கள் அந்த வசனத்தை என்னவாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய கன்னடத்தில் ஏன் வருது?
கன்னடத்துல என்ன எழுதி இருக்கு? நான் ஊட்டவாகி மாறிக்கொண்டேன். நான் அதை வந்து ஆதாரமாய் மாற்றிக்கொண்டேன், உணவாய் மாற்றிக்கொண்டேன். இஸ் யுவர் பிசினஸ், நிம்ம பிசினஸ் அது. இனி இது வந்து உன்னுடைய தொழில். இந்த வாக்கியம் வந்தாக வசனம் நான் நோக்கி வரும்பொழுது கலசம் என்ன, வேலை என்ன? நீ ஆத்மீக மனுஷனுக்கு அதை ஊட்டவாகி பதிலாக வசனத்தை உனக்குள் இருக்கிற உள்ளான ஆவிக்குரிய மனிதனுக்கு நீ அதை ஆதாரமாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஊட்டந்து தேவர் கொட்டே கொடுத்தாரு. போடுகிறதோ உங்களுடைய பொறுப்பாகத்தான் இருக்கிறது. ஆகாரமாகி மாடிக்கொண்டேன் சொல்றான். அதை வந்து நான் ஒரு ஆகாரமாய் மாற்றிக்கொண்டேன். ஜனங்க அதிகாரம் 14:1 என்ன இருக்காது? நீர் இரல்ல, தண்ணீர் இருக்காது. கவனிங்க, பரகாலத்தில் ஏன் இரல்ல, பஞ்ச காலத்துல என்ன இருக்காது? மழை வரல, மழை வராது. எவ்வளவு மழை பொருளும் அதுக்குன்னே பரகாலம். எப்ப மழை வராதோ அப்பதான் பஞ்ச காலம் சொல்லுவாங்க. இங்க பரகால, இப்ப இந்த பஞ்ச நாட்கள் பரகாலத்தில் மழை இல்ல, இந்த நாட்களில் மழை இல்ல. மழை இல்ல காரணம் விலை இல்ல, மழை இல்லாதனால விளைச்சல் இல்ல, விலை இல்ல காரணம் ஊட்டம் இல்ல, விளைச்சல் இல்லாதனால அந்த ஜனங்களுக்கு ஆகாரம் இல்லை. அந்த சமயத்திலே அப்படியாப்பட்ட நேரத்தில் தான் நோடு ஈ ஒன்று மாத்திரம் நிகழ்த்தாயிரான். இந்த வார்த்தையை அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், நடிக ஈ பரகாலத்தில் நீ வாக்கியம் வந்தாக எனக்கு இந்த பஞ்ச நாட்களில் உங்களுடைய வசனம் வரும் பொழுது அது நான் அதனை ஊட்டமாக்கி திகழ்ந்து கொண்டேன். நான் அந்த வார்த்தைகளை உணவாக எடுத்துக்கொண்டேன். நோடுப்ப ஓதப்ப எடனே வாக்கியா, ನೆಲದ ಮೇಲೆ ಬಿದ್ದಿದ್ದಾರೆ. ಯೆರೂಸಲೇಮಿನವರ ಗೋಳಾಟವು ಕೇಳಿಸುತ್ತದೆ. ಅವರಲ್ಲಿನ ಶ್ರೀಮಂತರು ತಮ್ಮ ಕೈಗಳಿಗಿನವರನ್ನು ನೀರಿಗೆ ಕಳುಹಿಸುತ್ತಾರೆ. ಅವರು ಕೊಳಗಳಿಗೆ ಹೋದಾಗ ನೀರು ಕಾಣುವುದಿಲ್ಲ. ಬರೀ ಪಾತ್ರೆಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಹಿಂದಕ್ಕೆ ಬರುತ್ತಾರೆ. ಆಶೆಗೆಟ್ಟು ನಾಚಿಕೆ ಪಟ್ಟು ಮೊರೆ ಮುಚ್ಚಿಕೊಳ್ಳುತ್ತಾರೆ. ದೇಶದಲ್ಲಿ ಮಳೆ ಇಲ್ಲದ ಭೂಮಿಯು ಬಿರುಕು ಬಿಟ್ಟಿರುವುದರಿಂದ ರೈತರು ನಾಚಿಕೆ ಪಟ್ಟು ಮೊರೆ ಮುಚ್ಚಿಕೊಳ್ಳುತ್ತಾರೆ. ಇದಲ್ಲದೆ ಹುಲ್ಲೆಯು ಕಾಡಿನಲ್ಲಿ ಇದು ಹುಲ್ಲಿಲ್ಲದ ಕಾರಣ ತನ್ನ ಮರಿಯನ್ನು ಬಿಟ್ಟು ಬಿಡುತ್ತದೆ. ಕಾಡು ಕತ್ತೆಗಳು ಬೋಳು ಗುಡ್ಡಗಳಲ್ಲಿ ನಿಂತುಕೊಂಡು ನರಿಗಳಂತೆ ಹಸುರಸುರಾಗುತ್ತಾ ಗಾಳಿಯನ್ನು ಆರೈಸುತ್ತದೆ. ಸೊಪ್ಪು ಸುತ್ತಿ ಇಲ್ಲದೆ ಕಂಗೆಡುತ್ತವೆ. ಯಹೋವನೇ, ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳು ನಮಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಟ್ಟರು. ನಿನ್ನ ಹೆಸರಿನ ನಿಮಿತ್ತ ಕಾರ್ಯವನ್ನು ಸಾಧಿಸು. ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳು ಬಹಳ, ನಿನಗೆ ಪಾಪವನ್ನು ಮಾಡಿದ್ದೇವೆ. ಇಸ್ರಾಯೇಲರ ನಿರೀಕ್ಷೆಯೇ ಇಕ್ಕಟ್ಟಿನಲ್ಲಿ ಅವರಿಗೆ ರಕ್ಷಕನೇ. ಏಕದೇಶದಲ್ಲಿ ಪರದೇಶಿ ಎಂತೆಯೂ ಇಳಿದುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೆ ಗುಡಾರ ಹಾಕಿಕೊಳ್ಳುವ ಪ್ರಯಾಣಿಕನ ಹಾಗೆಯೂ ಇದ್ದಿ. ಏಕೆ ಸತ್ತನಂತೆಯೂ ರಕ್ಷಿಸಲಾರದ ಶೂರನಾಗಿಯೂ ಇದ್ದಿ. ನಡೆಯುವ ಒಂದು ಸಂಗತಿಗಳನ್ನ ದೇವರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪಾರಂಗ, ಇಂದ ಪಂಜ ನಾಟ್ಕಲಿ ಯೆರೂಸಲೇಮಿನ ನಡೆದುಕೊಂಡಿರುವ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ಕುರಿತು ಎರೆಮಿಯ ಸೊಲ್ರಾರ್. ಒಂದು ದೇಶ ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕಂದ್ರೆ, ಒಂದು ದೇಶ ನಲ್ಲಾ ಇರ್ಕನು ಸೊನ್ನಾ ಇಲ್ಲ ನೋಡ್ರಿ, ಇಲ್ಲ ಹಿಂಗ ಕವಣಿಕ. ಒಂದು ದೇಶ ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು, ಒಂದು ದೇಶ ನಲ್ಲಾ ಇರ್ಕನು ಸೊನ್ನಾ ಮಳೆ ತುಂಬಬೇಕು, ನಲ್ಲ ಮಳೆ ವರಣ. ಆಮೆನ್. ಮಳೆ ಬಂದ್ರೆ, ಮಳೆ ಬಂದ ಹೊಲ ಗದ್ದೆಗಳು ನೀರು ತುಂಬಾ ಇರುತ್ತೆ, ಬೆಳೆಗಳು ಬರುತ್ತೆ. ಎಲ್ಲ ಒಂದು ಅಂದ ನೀರ್ ಆಧಾರಗಳು ನೆರವಿ ಇರ್ಕೋ,
நல்லபடியா நம்ம விவசாயம் செஞ்சு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். நோட்ரி இல்லி நோட்தேவ பாருங்க, நம்ம பாக்குறோம் விவசாயம் மாடுக்கு நீர் இல்ல, இங்க விவசாயம் பண்ண தண்ணி இல்ல. மனுஷரு பாப்புகளுக்கு எச்ச வரகால எவ்வாக வரத்தீர்? இந்த பஞ்ச நாட்கள் எப்ப வருது சொல்லுங்க பாப்போம். எவ்வாக ஜனர் தேவருக்கு விருதமாக்கி மாடக்கே மாத்தாக வரகால ஜனருக்கு வரத்தேன். எப்பொழுதெல்லாம் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ அப்பொழுது தேவனுடைய கோபத்தின் நிமித்தம் அந்த தேசமானது பஞ்சத்தை சந்திக்கிறது. இப்ப மனுஷன பாப்புகளை நிமித்தம் மனிதனுடைய பாவத்தின் நிமித்தம் மனுஷனுக்கு மாத்திர சிக்ஷை அதல்ல, மனிதனுக்கு மாத்திரம் தண்டனை உண்டாகாது. பிரகிருதியில் இருவ எல்லத்துக்கும் பதிலாவணி சிக்ஷை பரத்த, இயற்கையில இருக்கிற எல்லாவற்றுக்கும் ஒரு தண்டனை உண்டாகிறது. உள்ளு வெளியல்ல பாருங்க, அங்க புல்லு முளைக்காது. உள்ளு வெள்ளிலிருந்து தன பசுகளுக்கு உண்டாய் இல்ல, புல்லு முளைக்கலன்னா அங்க இருக்கிற நம்முடைய மிருகங்களுக்கு அதாவது மாடு ஆடு மாடுகளுக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது. ஐந்து நிர்வாக்கி என்னோட இங்கிது அஞ்சாவது வசனம் பாருங்க எப்படி இருக்கு. இதல்லது உள்ளையு காடினல்லி, உள்ளையு காடினல்லி இது உள்ளில்லத காரண தன்ன மரியன்னு பிட்டு ஹோகத்தை நோட்ரி. ஆமேலே காடு கத்தைகளு கோழு குட்டைகளல்லி நித்துக்கொண்டு நரிகளಂತೆ அசுரசுராகுத்தா காலியன்னு ஹாரைசுத்தவே. நோட்ரி ಸೊಪ್ಪು ಸದೇ ಇಲ್ಲದೆ ಕಂಗೆಡುತ್ತವೆ. ನೋಡ್ರಿ ಊಟ ಆಗಿಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಮಕ್ಕಳನ್ನ ಎತ್ತಿದ ಮರಿಗಳನ್ನ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬಿಡುತ್ತೆ. ಪಾರ್ಕ ಬೇಳಿಯನ್ ಪೊನ್ಮಾನಂ ಕುಟ್ಟಿ ಪೋಟ್ಟು ಹುಲ್ಲಿಲ್ಲಾದದಿನಾಲ್ ಅದೇ ಬಿಟ್ಟು ಓಡಿ ಹೋಗುಂ. ಕಾಟು ಕಳಿದೈಗಳು ಮೇಡುಗಳಲ್ಲಿ ನಿಂತು ವಲು ಸರ್ಪಗಳೇ ಪೋಲ ಕಾಟ್ರೈ ಉತ್ಕೊಳ್ಳುಗರದು. புல் இல்லாததினால் அவைகளுடைய கண்கள் பூத்து போகிறது என்றார். எல்லி தேவர வாக்கியோ அல்லே தவிர சாப்பிட பாருங்க, எந்த இடத்துல கர்த்தருடைய வசனம் இல்லையோ அந்த இடத்துல இத்தகைய சாபங்களும் இருக்கும். இது ஆத்மீகார்த்தா, இது இதுதான் ஆவிக்குரிய பொருள். உள்ளாகி அந்த இடம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து போய் கொண்டிருக்கிறது. நம்ம ஆத்மீக ஜீவனத்தில் சக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட தேவன வாக்கிய நிமித்த வந்தாக அதனை சரியாக ஸ்வீகாரம் ஆத்மீக மரகால வரும்போது கர்த்தருடைய வார்த்தையானது உங்கள் அண்டையில் வரும் பொழுது அதை ஆதாரமாய் மாற்றி நீங்கள் புசிக்காவிட்டால் இத்தகைய பஞ்ச காலம் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட வரும். நம்ம ஒருவேளை நம்ம பிசினஸ் லாஸ் ஆகும், ஒருவேளை நம்முடைய தொழிலில நாம வந்து லாஸ் ஆகலாம், ஒருவேளை நம்ம கெல்சதலி ப்ராப்ளம் ஆகும்போது, ஒருவேளை நம்முடைய வேலையிலே நமக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம், ஒருவேளை மண்ணில் ஊட்டக்கினும் பரிசீலி கஷ்டம் போகும், ஒருவேளை நம்முடைய வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் உண்டாகலாம், எப்படி கர்த்தரோடு கூட உங்களுடைய உறவு இருக்க போகிறது. நாம் எந்த ஊட்டவன்னு ஆ சமயத்தில் தின்னோம், அந்த காலகட்டத்தில் நாம் எத்தகைய ஆகாரத்தை புசிக்க ஆயத்தம் எனக்கான உணவாக நான் மாற்றிக்கொள்கிறேன். ஊட்டவாகி நான் பதிலாவணி மாறிக்கொண்டேன். காலத்திலே எனக்கு தேவையான ஆகாரம் ஆய் உம்முடைய வார்த்தையை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று கர்த்தர் எரேமியா சொல்றார். ஒரு நியமம் உண்டு, இவைகளை புசிக்கலாம் இவைகளை புசிக்க கூடாது என்று. நாம் அநேக டிஸ்கவரி சேனல் அனிமல் சேனல் நோட்தா இது, நாமும் கூட அநேக டிஸ்கவரி அனிமல் பிளானட் போன்ற சேனல்கள் எல்லாம் பார்க்கிறோம். அதுல நோட்வைக்கு அந்தரே அதுல பார்க்கும் பொழுது அவங்க காடல் இருந்த ஹெசரை மறந்துவிட்டேன், கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் இல்ல அவன் ஏன் மாத்தே காடலி அவன் பத்துக்கொள்வதுக்கு அவன் ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் பேரு கில், அவன் கேர்ள்ஸ் அவன் காட்டுக்குள்ள போய் எப்படி ஒருத்தன் போய் மாட்டிக்கிட்டா தப்பிச்சு வர்றதுன்னு காட்டுவான்.
அவனே எங்கே பதுக்கோவேக்கு அவன் எப்படி பிழைக்கணும் அவன் பதுக்கோளதுக்கே ஆ காட்டுல வந்து போய் நான் மிஸ் ஆகிவிட்டுறேன் ஒருவேளை நம்ம காட்டுல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தாரி திட்டா இல்ல நமக்கு வழி கிடைக்கல எங்க சுரட்சிதமாக காடுன்ற உரைக்கு வர்றது எப்படி நம்ம உயிரோடு அந்த காட்டுல இருந்து வெளியே வர்றது ஒன்னு தினம் ஆக போகுது இரண்டு தினம் ஆக போகுது ஒன்னு திங்களும் ஆக போகுது ஒரு நாள் ஆகலாம் இல்ல ரெண்டு நாள் ஆகலாம் ஒரு மாசம் கூட ஆயிடும் அதே காடு எஷ்டு தினம் இருத்தியோ நீ எத்தனை நாள் இருக்கிறியோ அல்லி நீ ஊட்ட மாட்டேக்கல்ல அப்ப நீ அங்க சாப்பிடணும் இல்லையா அல்லி அங்கடிகள் இருந்தேன் அங்கே கடை இருக்குமா மத்திய ஏன் மாட்டேன் ஊட்டக்க அப்ப என்ன செய்யணும் சாப்பிட அது ஏன் சிகத்தோ என்ன கிடைக்கிறதோ அது நான் ஊட்டவாகி கன்வெர்ட் பண்ணுவேன் அதை நமக்கான ஆதாரமாய் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் தப்பே சிக்குதுற ஒருவேளை நம்ம இந்த தவுக்கல கிடைச்சா 100% பேர் தாரி இல்ல நீங்க பதுக்குவேக்கல 100% வேற வழியே கிடையாது தவுக்கலயே நம்ம சாப்பிட்டாகணும் நீங்க ஹாவ் சிகத்து பாம்பு கிடைக்கும் பேரு தாரி இல்ல வேற வழி இல்ல தலை கட்டுமாடிக்குதோ பாம்புடைய தலையை வெட்டி துண்டாக்கி அந்த தோலெல்லாம் உரிச்சு கீழே தொலை விட்டு சுட்டுதுற மீன் தர இருந்தது இப்போ அது நல்ல கழுவி அதை சுற்றம் சொன்னா மீனை போல இருக்கும் இல்ல சிக்கனை போல இருக்கும் காட் நீங்க உரக்கு வரவேக்கு காட்டுல இருந்து வெளியே வரணும்னு சொன்னா நோ ஆப்ஷன் இது தின்னலாம் இது தின்னலாம் நீ செத்தோட இல்ல இல்ல நான் இந்த தவுக்குலயும் பாம்பெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நீ செத்து போயிடுவ வெளியே வர மாட்டேன் நோ ஆப்ஷன் உனக்கு வேற ஆப்ஷனே இல்ல பாம்பு கறி சாப்பிட்டுருக்கீங்களா யாரும் தீந்தில நோடு யாருமே சாப்பிடல பாருங்க இங்க அள்ளி நீ ஊட்ட இல்ல வேற ஏன் ஹாவு பத்திரம் ஓப்பேன் முன்னே இப்போ உங்களுக்கு பசி ஒண்ணுமே இல்ல ரொம்ப பசியா இருக்குது பாம்பு தான் முன்னாடி போகுது அது நேர்மான வெட்டு தலையில கட்டுமான் நம்ம என்ன செய்யணும் அந்த பாம்புடைய தலையை வெட்டி பெஸ்ட் ஊட்ட அந்த எல்லாம் எடுத்தாரு டேஸ்ட் ஆகுது நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப டேஸ்டா இருக்குமா பாம்பு கறி அது எள்ளி கொத்த தலையை மாத்திரம் கட் பண்ணிட்டு முகித்து கட்டேன் அது எங்க தெரியுமா அந்த தலையை மட்டும் நம்ம நீட்டா வெட்டிட்டோம்னா முடிஞ்சது கதை எள்ளி பாய்சன் இல்லாது அதை கட் பண்ணி விசாக்கி அப்படியே கிளீன் பண்ணி சொல்ப எல்லாம் சர்மால கிளீன் பண்ணி எடுத்து போட்டு ஒரு டேஸ்ட் இது எடுத்து கேட்டாரு அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த தலையை மட்டும் வெட்டி எடுத்துட்டோம்னா அதை தோல் எல்லாம் உரிச்சு நீட்டா கிளீன் பண்ணிட்டுனா அது அவ்வளவு டேஸ்டா இருக்குமா பாருங்க அதுல தீந்து அதை சாப்பிட்டு அட்லீஸ்ட் ஒரு 5 தாசி நடி போகுது குறைந்தபட்சம் 5 மணி நேரமாவது நம்ம நடக்கலாம் அந்த காட்டுல இல்ல இலைகளும் சிகத்து இல்ல இலைங்கெல்லாம் கிடைக்கும் அன்புகளும் சிகத்து இல்ல ஏதோ ஒரு பழம் கூட கிடைக்கும் யாவது சிகத்தோ அதை ஏன் மாட்டேக்கு நான் சீட்டு மாடுமேக்கு ஏதாவது கிடைக்கிறதோ நம்ம அதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டே போகணும் சத்திய வேதத்தில் தீட்சிக்கனாத யோகானனி தானே இப்போ யோவான் ஸ்நானகன் அவரை குறித்து பரிசுத்த வேதாகமத்துல நாம பார்க்கிறோம் அவன் ஏன் தீந்தா அவன் என்ன சாப்பிட்டா ஆடு மெழுத்தைகளை தீந்தா இப்போ இந்த வெட்டுக்கிளிகளையும் காட்டு தேனியும் தான் அவர் புசிச்சார் கிடைத்தவைகளை தான் பிழைக்க தேவையான ஆதாரமாய் அவர் மாற்றிக்கொண்டார் அதே தான் ஆத்மீக ஜீவன இதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் கூட ஒட்டி அசி ஓகே உங்களுடைய பசி தீர வேண்டும் என்றால் நிம்ம ஆத்மீக ஜீவனத பரகாலத்தில் நீவோ நடிவேக்கந்தரே உங்களுடைய ஆவிக்குரிய பஞ்ச நாட்களிலும் கூட நீங்கள் சோர்வடையாமல் நடக்க வேண்டும் என்றால் நீவு தேவர வாக்கியவன் நிம்ம ஊட்டவாகி பதலாவணி நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை உங்களுக்கான ஆதாரமாய் மாற்றிக்கொள்ள வேண்டும் சபாரே வசனமானது
ஆவியானது நமக்குள் இல்லை என்றால் பக்கத்துல நோடி ஏறு பக்கத்துல இப்ப பார்த்து சொல்லுங்க என் கை நடிய காதல்ல உங்களால நடக்க முடியாது நடிய காதல்ல உங்களால நடக்க முடியாது ஆதாரத்தை நீங்கள் புசித்தாக வேண்டும் சம்பாரே போனாங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வசனத்தை நான் எனக்கு ஆகாரமாய் மாற்றிக்கொண்டேன் இந்த ஆகாரம் உள்ளே போனால் ஏனாகத்தை நீ மூல என்னவாகும் உங்களுக்குள்ளே ஏனாகத்தை என்னவாகும் உங்களுக்குள்ளே பிரியாணி ஒழக ஓதுற இப்ப பிரியாணி உள்ள போச்சுனா ஏனாகத்தை ஒழக என்ன ஆகும் அப்படியாவது நமக்கு சரிக்கலனா கூட ஒரு குச்ச போட்டு குத்தி உளுத்து அனுப்பிடுறோம் எப்படின்னா இங்கேயும் அதே போலதான் நீ உலகே தேவர் வாக்கியா வந்தரு உங்களுக்குள் கர்த்தருடைய வசனம் வரும்பொழுது அதன் ஆகாரமாகி கன்வெர்ட் பண்ணதரு அதை நீங்கள் ஆகாரமாய் மாற்றி விட்டால் ஏனாகத்து இந்த உலகே என்னவாகும் உங்களுக்குள்ள என்னவாகும் உங்களுக்குள்ள சந்தோஷம் ஜபத்தை அஞ்சு நொடியில் நம்ம முடிச்சிருவோம் கெல
ಸೇರಿದ್ರೆ ಅದನ್ನ ಮಾಡಲ್ಲ, ಸೇರಿದ್ರೆ ಅದನ್ನೇ ಕೂಡ ಮಾತ್ರವಾಗ ತಿನ್ಕೊಂಡೇ ಪ್ರೇಯರ್ ಮಾಡ್ತಾರೆ. சாப்பிட்டுகிட்டே ஜெபம் பண்ணுவாங்க. ஏமேன்றே ஏமே அது உள்ள ஓப்தா ஓப்தா அது உள்ள போக போக மாத்து வரல. அப்படியே அந்த ருசியில நம்ம மறந்துடுவோம், எல்லாத்தையும் பேச்சு வராது, மாத்து வரல, பேச்சு வராது, யார் பத்தி சிந்தை பண்ணல, யாரை குறித்து கவலை இல்ல, பாக்கி தீர்ந்து முகஸ் கூடாது, எப்படியாவது அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏமேன்றே ஏமே இதே தரானே நீங்க ஆத்மீக ஜீவனே இருவாக்கு. இதே போலதான், இதே தாகத்தோடு தான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் இருக்க வேண்டும். நீங்க கஷ்டத்தில் இருவாங்க, உங்க கஷ்டத்துல நீங்கள் இருக்கும் துக்கத்தில் இருவாங்க, துக்கத்துல நீங்கள் இருக்கும் சோழல் இருவாங்க, தோல்வியிலே நீங்கள் இருக்கும் நோவல் இருவாங்க, வழியில் நீங்கள் இருக்கும் கைவிட்ட பரிசுத்தில் இருவாங்க, எல்லாரும் உங்களை கைவிட்ட நிலையில் நீங்கள் இருக்கும் பரிசுத்தியில் அந்த நிலையில் நம்ம பிசினஸ் உண்மையில லாஸ் ஆகிருப்போம், தொழில் லாஸ் ஆன கட்டத்திலையும் கூட மனைவி ஜகளங்கள் நடந்தா இருப்போம், வீட்டுல சண்டைகள் நடக்கலாம். எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உம்முடைய வார்த்தை ஆதாரமாய் எனக்குள் வரும்பொழுது சந்தோஷம், எனக்குள்ளே சந்தோஷமும் ஆனந்தா, எனக்குள்ளே பேரானந்தமும். சர்ச்சைக்கு வந்து தேவ வாக்கியம் கேளுறது இந்த அனுபவம் வருது. எத்தனை பேர் உங்கள சர்ச்சைக்கு வந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் பொழுது இத்தகைய ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கிறது. கர்த்தருடைய வசனம் வரும்பொழுது செய்ய முடியாத நிலையில் செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் வரும்பொழுது நீங்கள் அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா சந்தோஷத்தை பெற்றுக் கொள்கிறதா? உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இத்தகைய சந்தோஷமும் இருதயத்தின் மகிழ்ச்சியும் உண்டாகிறதா? அனுபவம் ஆகிது. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் ஆயிருக்கு? 100% நம்ம
ಒಳ್ಳೆ ವಾಕ್ಯ ಬಂದಾಗ ಖುಷಿ ಆಗತ್ತೆ, ಸಂತೋಷ ಆಗತ್ತೆ, ಅದು ಬೇರೆ ವಿಷಯ. ನೂರು ಸತವಿಧ ನನ್ಮಯಾನ ವಾರ್ತೆ ಬರಬಹುದು ನಮಗೆ ಸಂತೋಷ ಉಂಟಾಗಿರೋದು ಅದು ಬೇರೆ ವಿಷಯ. ನೀವು ಕಣ್ಣೀರನ್ನು ಓರಿಸ್ತಾರೆ, ನಿಮ್ ದುಃಖವನ್ನು ಓರಿಸ್ತಾರೆ, ನಿಮ್ಗೆ ಅದ್ಭುತ ಆಗತ್ತೆ, ಇದೆಲ್ಲ ಹೇಳಿದ್ರೆ ಖುಷಿ ಆಗತ್ತೆ. ಅದು ಉಂಗ ಕಣ್ಣೀರ ಆಂಡವರ್ ತೊಡೆಪಾರು, ಉಂಗ ವ್ಯಾಧಿಯಿಲ್ಲ ಉಂಗಳಿಗೆ ವಿಡುದಲೆ ಹಾಕುವಾರು, ಉಂಗಳಿಗೆ ಸಂತೋಷಮಾನ ವಾಳ್ಕೆ ಕೊಡುಪಾರು ಚೊಲ್ಲಬಹುದು. ನೀವು ಉಣ್ಮೆಯಾದ ಸಂತೋಷ ಪಡ್ರಿಂಗ. ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಯಾರಂದ್ರೆ ಪಾಸಿಟಿವ್ ವರ್ಡ್ ಹೇಳಿದ್ರೆ ನಮಗೆ ಖುಷಿ ಆಗತ್ತೆ. ಇಂದ ಉಲಗತ್ತಲ ಒಂದು ಮನಿತನ್ ಬಂದು ಉಂಗಳಿಗೆ நன்மையான வார்த்தை சொல்லும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்குள்ள நினைப்புள்ளையும் ஒரு சந்தோஷம் உண்டாகும். அம்மாவா இல்லையா? இவன் நோடி பவன் இதாரு, இப்ப பவன் இருக்கிறாப்ல. பவன் கேட்டு பவன் நின்று இன்னொரு கார் தகோத்தியா? பவன் கிட்ட சொல்றேன், பவன் நீங்க சீக்கிரமா ஒரு கார் வாங்கிடுவீங்க. முன்ராஜி கேட்டு வேகனின் வந்து மதுவை ஆகத்தே. முன்ராஜிக்கு சொல்றேன், சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணம் ஆகும். ஏனாகத்தே இன்னும் ஆகிப்பா. இங்க ஒரு பரிசுத்தி அங்கிதே நோடு. இப்ப பாருங்க அவன் நிலம் அப்படி இருக்கு. காடி வைக்கே வைக்கோ. இப்ப அவனுக்கு பவனுக்கு வண்டி வேணே வேணும். உங்களுக்கு மதுவை ஆகலே வேணும். நடவடிக்கைதான் வார்த்தை வந்துருச்சு. ஏ முனி நீங்க மதுவே ஆகலோ. ஏ முனி உனக்கு கல்யாணம் ஆகாது போடா அப்படின்னு கத்தர் சொல்லிட்டு கல்யாணம் ஆகாது. பவன் நீ கார் தொடல, ஏ நீ காரே வாங்க மாட்ட. என்ன இப்ப என்ன ஆயிடும்? இப்ப முகம் அப்படி அந்த பொலிவெல்லாம் இழந்து போயிடும். Amen. ஓகே, நெகட்டிவ் ஆன்சர் வந்துறேன். அப்போ நெகட்டிவான தீமையான வார்த்தை வரும் பொழுது, இஷ்டு வருஷம் தேவர் எஸ் எஸ் அந்த ஏழ்த்தா இதுல, இத்தனை வருஷம் ஆண்டவர் ஆமா ஆமா நன்மை நன்மை என்று சொல்லி இருந்தார். நம்ம எல்லா பிரார்த்தனைக்கு எஸ் எஸ் அந்தரே, உங்களுடைய எல்லா ஜபத்திற்கும் எஸ் ஓகே எஸ் சொல்லிட்டார். ஈகிரவ பிரேயர், ஈக மாடித பிரேயருக்கு இப்போ ஒரு பிரேயர் பண்றீங்க அந்த ஜபத்துக்கு நோ அந்தாரு, இல்லைன்னு சொல்றாரு. சந்தோஷத்தின் ஸ்வீகாரம் மாடி கொள்ளாத இந்த இல்லை என்கிற வார்த்தையை சந்தோஷமாய் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க பிரேயருக்கே உத்தரா, உங்களுடைய ஜபத்திற்கான பதில். அதே மெசேஜ் அதுதான் இன்னைக்கு மெசேஜ். ஏன்றே சொல்லுங்க, அதே மெசேஜ் அதுதான் மெசேஜ். தேவரத்துல கேட்கிற தேவரே நீங்க வந்து காடி வைக்க. இப்ப ஆண்டவரை பார்த்து கேக்குறீங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு வண்டி வேணும். தேவரத்துல பரவ சந்தேசம் என்ன? கத்தரிடத்துல இருந்து வருகிற அந்த செய்தி என்ன? மகனை யுவத்தி இல்ல காடி தெரிய, இன்னைக்கு பார்க்காமல் விசுவாசத்தினால் வாழ்கிறோமா? நம்ம லைஃப் அல்லி நம்முடைய வாழ்க்கையில தேவரு யாவதந்திர இல்ல அந்த கர்த்தர் ஏதாவது இல்லைன்னு சொன்னா அந்த ஏழுதுல அப்படின்னு சொல்லும் பொழுது 100% 100% அது நம்ம உள்ளதுக்கு ஏற, அது நம்முடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். எனக்கு விருப்பம் தான்
ದೇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕರ್ತನಿಗೆ ವಿರುಪ ಇಲ್ಲ, ನನಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ಎನಕ್ಕೂ ವಿರುಪ ಇಲ್ಲ, ನನಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಎನಕ್ಕೆ ವಿರುಪಿಲ್ಲ, ಅದು ದೇವರ ಚಿತ್ತ ಇದ್ರೆ ಆನಾ ಕರ್ತನಿಗೆ ಸಿದ್ಧ ಇರಕಾದಲ್ಲ ಅದು ನನಗೆ ಬರತ್ತೆ ಅಪ್ಪ, ಅದು ಎನಕ್ಕೆ ಬರು, ಅದನ್ನ ನಾನು ಸ್ವೀಕಾರ ಮಾಡಿ ಅದೇ ನಾನು ಏಟ್ಕೊಳ್ಳಬೇಕು. ಏನಂದ್ರೆ ಆಮೆನ್, ಈಗ ನೋಡ್ರಿ ದೇವರ ವಾಕ್ಯ ಬಂತು ನಮ್ಮ ನೋ ಐ ಮೀನ್ ಯೋನನಿಗೆ, ಇಪ್ಪ ಯೋನಾವಕ್ಕೆ ಕರ್ತನಿಗೆ ವಾರ್ತೆ ಬಂದದೆ ಓಪ್ಪ ನಿನವೇ ಅಂತ ಓಯ ನಿನಿವೆ ಪಟ್ಟಣದಿಂದ ನೀನು ಮಗ ಅಲ್ಲಿ ಹೋಗಿದ್ರೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ದೇವ್ರ ಚಿತ್ತ ಮಾಡಕ್ಕೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ಹಿಂದೆ ಮಗನಿಗೆ ಆ ಕರ್ತನಿಗೆ ಸಿದ್ಧತೆ ಸೇವೆ ವಿರುಪ ಇಲ್ಲ. ಏಮೇನಂದ್ರೆ ಆಮೆನ್, ಈಗ ದೇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇದೆ, ಇಪ್ಪ ಆಂದವರಿಗೆ ಇದೆ ನಡತನ ವಿರುಪ ಉಂಡು, ದೇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇದೆ ಕರ್ತನಿಗೆ ವಿರುಪ ಉಂಡು, ಇವನಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ. ಇಪ್ಪೋ ಯೋನಾವಕ್ಕೂ ಅದ ಕುರಿತು ವಿರುಪ ಇಲ್ಲ, ಇವನಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ಇವನಕ್ಕೂ ವಿರುಪ ಇಲ್ಲ, ದೇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇದೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋದ್ರು ನೋಡಿ, ಕರ್ತನಿಗೆ ವಿರುಪ ಇರುತ್ತದೆ ಅದ ಕುರಿತು ಅದನ್ನ ಇವನು ಎಪ್ಪಡಿಯೋ ಕೊಂಡು ಬಿಟ್ಟಾರ. ಏಮೇನಂದ್ರೆ ಆಮೆನ್, ದೇವರ ಚಿತ್ತ ನಿನವೇ ಇಷ್ಟ ಇದ್ರೆ ಕರ್ತನುಡಿಯ ಸಿದ್ಧತ್ತಕ್ಕೆ ಕರ್ತನ ವಿರುಪಿ ವಿರುಮಿನಾಲ್ ಬಿರುಗಾಳಿ ಬರುತ್ತೆ, ಅವರು ಬೆರಂಗಾಚು ವರು ಅಲೆಗಳು ಎದೊಳತ್ತೆ, ಅಲೆಗಳು ಎಳುಪು, ಮೀನು ಬರತ್ತೆ, ಮೀನು ವರು ನೋ ನೆಲ್ಕೊಂಡೋಗತ್ತೆ, ನೋವ ಮುಳುಗು, ಅವ್ರ ಇಷ್ಟವುಳ್ಳ ಜಾಗಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ, ಅವನು ಹೆಂಗ ಕೊಂಡು ಪೋಯ್ ಆಂಡವ್ರು ಉಡನ ಸೊಲ್ರಾ ಅಂತ ಇಡತ್ತಲ್ಲ, ಅವನ ಕಕ್ಕಿ ಕೊಟ್ಟುಟ್ಟು ಅದು ಪಾಟ್ನ ಅಂದ್ರೆ ಹೆಮ್ಮೆ ಎಂತ ಬ್ಯೂಟಿಫುಲ್ ದೇವರಲ್ಲ, ಎಪ್ಪಟ್ಟ ಅರುಮಿಯಾನ ದೇವನವ ಇನ್ನು ಬೇಡಾದ್ರು ವೇಣಾನು ಸೊನ್ನಾಲು ದೇವ್ ಚಿತ್ತ ಅವ್ರು ನೆರವೇರಿಸ ಕರ್ತ ತಮ್ಮ ಸಿದ್ಧತೆ ನೆರವೇರಿಸಿ ಅಂತಿರುವ ನೀವು ಬೇಕಂದ್ರು ನೀವ್ ಏನು ಸೊನ್ನಾಲು ದೇವ್ರು ಕೊಡಲ್ಲ, ನೀವೇನು ಜನಾಲು ಕರ್ತ ಸಲ ನಾತ್ಲ ತರ ಮಾಟಾರ. ಏನಂದ್ರೆ ಆಮೆನ್, ಪಕ್ಕದ ನೋಡಿ ಹೇಳಿದ್ರಿ ಪಕ್ಕದ ಬಚ್ಚಲ್ಗ ಇದೇ ಬೇಕಂತ ಕೇಳಿದ್ರೆ ನಾವೇನು ಕೇಳ್ತೀನ ಅದನ್ನ ದೇವ್ರು ಕೊಡಲ್ಲ, ಅದ ಕರ್ತ ಕುಡುಕ್ ಮಾಡ್ರಿ ಅಪ್ಪ ನಿನ್ಗೆ ಚಿತ್ತ ತಕ್ಕ ಕೊಡಪ್ಪ ಅಪ್ಪ ಮನೆ ಸಿದ್ಧತೆ ಮಾಡಿ ಕುಡುಂಗ, ಅವಾಗೆಲ್ಲ ದೊಡ್ಡದಾಗಿ ಕೊಡ್ತಾರೆ, ಬೇಡಾಗಿ ಕರ್ತನಗಳ ಆಸೆ ತುಂಬಿ ಹರಿಯವಾಗಿ ಕೊಡ್ತಾರೆ, ನೆರಂಬಿ ಮಳಿಗರದ ಪೋಲ ಉಂಗಳಿಗೆ ತರುವ ದಿಸ್ ಇಸ್ ದ ವರ್ಡ್, ಇದುದಾನ್ ಕರ್ತನಡಿಯ ನಚ್ಚೆಯಿದಿ ಒಳಗೆ ಬರತ್ತಲ್ಲ ಸಂತೋಷವಾಗಿದೆ ನೋಡಿ, ಉಳ್ಳ ಹೊರಬಳ್ಳಿ ಎವಳ ಸಂತೋಷ ಮಾಡಿ ನಮಗೆ, ಈಗಲೇ ನಿಮ್ ಮುಂದೆ ಸಂತೋಷ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ನಾನು ಸಂತೋಷದ ಪಾರ್ಕ್, ಇದು ಹಂಗೆ ಕಾರ್ಯರೂಪವ ಆಗ್ಬಿಟ್ರೆ ಅಪ್ಪಡಿಯೇ ನಡೆಮುರೆಯಾಗಿ ಬಂದಿಟ್ಟ ಇನ್ನೆಷ್ಟು ಸಂತೋಷ, ಎವಳು ಸಂತೋಷ ಏನಂದ್ರೆ ಯಾವಾಗ ದೇವರ ಚಿತ್ತಕ್ಕೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಹೋಗ್ತೇವೋ, ಎಂದಕ್ಕೆ ನಾನು ಕರ್ತನುಡಿಯ ಸಿದ್ಧತ್ವಕ್ಕೆ ವಿರೋಧವಾಗಿ ನಡಕ್ರಮೋ ಯೋನ ಹೋಗ್ತಾನೆ, ಇಪ್ಪ ಯೋನ ಬಂದು ಅನ್ನಕ್ಕೆ ಅಪ್ಪಡಿ ಸೇವ ಅವ್ನು ಹೋಗ್ತಾನೆ ನೋಡ್ರಿ, ಯೋನ ಯೋನ ಪೋರಾರು ನಿನ್ನೆ ಹೋಗೋದ್ರೆ ತಾರ್ಸೀಸಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದ, ನಿನ್ನೆ ಹೋಗಣ ಸೊನ್ನ ಯೋನ ಏನಪ್ಪ ತಾರ್ಸೀಸ್ ಪಟ್ಟಣದಕ್ಕೆ ಪೋರ, ಪ್ಲಾನ್ ಏ ಏನು, ಪ್ಲಾನ್ ಏ ಎನ್ನ ವಿರುದ್ಧವಾಗಿ ಹೋದರೆ ನೀ ಕರ್ತನುಡಿಯ ಸಿದ್ಧತೆಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಪೋನಾಲ್ ನೀನೇ ರೊಕ್ಕ ಕೊಡಬೇಕು, ನೀದಾನ್ ಅದಕ್ಕಾನ ಬೆಳೆಯ ತರನೋ. ಏನಂದ್ರೆ ಆಮೆನ್, ಅಲ್ಲಿ ನೋಡ್ರಿ ಹಡಗಿನ ಟಿಕೆಟ್ ತಗೋತಾನೆ, ಇಪ್ಪ ಅವ್ರು ಪೋಯಿ ಅಂದ ಪಡ ಕಪಲ್ ಪ್ರಯಾಣದಕ್ಕೆ ಟಿಕೆಟ್ ವಾಂಗ್ರಾರು, ಇಪ್ಪ ಈಗ ಸೇವೆಗೆ ಹೋಗುವ ಇವನು, ಇಪ್ಪ ಊಳಿಯತ್ತಿಗೆ ಪೋರ ಇವ್ರಿ ಆರಾಮವಾಗಿ ನಿದ್ದೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ, ಇವ್ರ ನಲ್ಲ ತೂಂಗರಾರಿ ಮೊದಲು ಮಾಡಿದ್ದೆ ಮೊದಲು ಸೆಂಟ್ರಿ ಪ್ಲಾನ್ ಅನ್ನ ಚೇಂಜ್ ಮಾಡಿ ಮೊದಲ ತಪ್ಪು ಇವ್ರು ಎಣ್ಣ ಬಣ್ಣಾರೆ ಆಂಡವ್ರು ಕುಡಿದ ಪ್ಲಾನ್ ಮಾತಿದ್ದಾರೆ, ಎರಡನೇದು ಎರಡಾವ್ರಿ ಇವ್ರನ್ನ ಖರ್ಚಿ ಸ್ವಂತ ಖರ್ಚಿಂದಾನೆ ಟಿಕೆಟ್ ತಗೋತಾರೆ, ಇವ್ರ ಸ್ವಂತ ಸಲವೇ ಟಿಕೆಟ್ ವಾಂಗ್ರಾರಿ ಮೊದಲ್ವಾ ಕಾರಣ ಆಮಾಲ್ಯ, ಮೂರನೇದು ಮೂರಾವ್ದೆ ಲೈಫ್ ಸ್ವಲ್ಪ ಎಂಜಾಯ್ ಮಾಡೋಣ ಕೂಲ್ ಆಗಿ ನಿದ್ದೆ ಮಾಡೋಣ ಹೋಗ್ತಾರೆ, ಲೈಫ್ ಕೊಂಚ ಎಂಜಾಯ್ ಮಾಡೋಣ ಕೂಲ್ ತೂಂಗಲ ಕೊಂಚ ಹರಸಲ್ಲಿ ನಲ್ಲ ನೆಮ್ಮದಿಯ ತೂಂಗರಾರೆ, ನೀವು ನೆನೆಸ್ಕೋಬಹುದು ದೇವ್ರ ಬಿಟ್ಟಿಂಗ್ ಹೋದ್ರೆ ಹಿಂಗ ಆಗತ್ತೆ ಅಂತ, ನೀವು ನೆನೆಗಿಲ್ಲ ಹತ್ರ ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಬೆಳಗ್ಗೆ ಪೋನ್ ಹಾಕ್ಬಿಡಿ ನೆಮ್ಮದಿಯಾ ಇರ್ಲಾ ಆರಾಮಾಗಿರ್ಬೋದು ನೆನೆಸ್ಬಹುದು ನೆಮ್ಮದಿಯಾ ಇರ್ಲಾ ಅಂತ ಸೊಲ್ಲಿ ನೆನಗೆಲ್ಲ ಅದೆಲ್ಲ ನಿಮ್ ಖರ್ಚಿದೆ ಇದೆಲ್ಲ ಉಂಗ ಸೆಲವು ಯಾವಾಗ ದೇವ್ರು ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತೀರೋ ಎಪ್ಪ ಕಾತ್ರ ಬಿಟ್ಟು ನೀವ್ ಬೆಳಗ್ಗೆ ಪೋರಿಂಗಲೋ ಯಾವಾಗ ದೇವ್ರು ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತೀರೋ ಅಲ್ಲ ಪಕ್ಕದ್ರ ಬಾಕ್ ಸೊಲ್ಲ ಎಪ್ಪ ಕಾತ್ರ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ರಿ ಇರ್ಗಳು ಅದೆಲ್ಲ ನಿಮ್ ಖರ್ಚು ಅದೆಲ್ಲ ಉಂಗ ಸೆಲವು. ಆಮೆನ್ ಆಮೆನ್. ಈಗ ನೋಡ್ರಿ ದೇವ್ ಖರ್ಚು ಹೆಂಗ್ ಬರುತ್ತೆ ಇವ ಪಾರ್ಗೆ ಆಂಡವರುಡಿಯ ಸೆಲವು ಎಪ್ಪಡಿ ವರದಿನ್ ಸೊಲ್ಲಿ ನಿನ್ನ ಹೋಗೋವರೆಗೂ ನೀನ್ ನಿಮ್ ಪಾಕೆಟ್ ಅಲ್ಲಿ ಇರೋದೆಲ್ಲ ಖಾಲಿ ಆಗೋ ಸುಮ್ನೆ ಅಂತ ಪೈ ಖಾಲಿ ಆಗೋರವರೆಗೆ ಆಂಡವ್ರ ಅಮೈದಿಯಾ ಇರ್ಬಾರಿ, ನೀನ್ ಅದ್ ಇರೋವರೆಗೆ ಆಡ್ತೀನಿ, ನೀ ಅದ್ ಇರುಗ್ರವರೆಗಿಂತ ನಾನು ಆಡುವೆ ಎಲ್ಲ ಆಡು ಎಲ್ಲ ಖಾಲಿ ಆಯ್ತು ಖಾಲಿ ಆಯ್ತು ಪ್ಲಾನ್ ಹೇಗೆ ಬರ್ಬೇಕು ಪ್ಲಾನ್ ಹೇಗೆ ವರಣೋ ಪ್ಲಾನ್ ಹೇಗೆ ದೇವ್ರ ಕಟ್ಲೆ ಇಡ್ತಾರ ನೋಡ್ರಿ ಪ್ಲಾನ್ ಹೇಗೆ ಕರ್ತ ಕಟ್ಟಲೆ ಹಿಡಿದಾರ ಬರ್ಗೆ ಬಿಸಿಲು ಹೊಡಿತಾರ ಹೆಂಗ್ ಕಳೆದ್ರೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಎಪ್ಪಡಿ ಕೂಗ್ತಾರು ತಿಳಿಯಾದೆ ಆ ದೊಡ್ಡ ತಿಮ್ಮೆಗಳು ಬರುತ್ತೆ ಬರೀ ತಿಮ್ಮೆಗಳು ಬರುದು ಇವನ ಹೇ ತಾಕ್ರಿ ಅಂತಾರ ಇವನ ಇವನ ತೂಕಿ ಪೋಟಕ ವೆಲಿಯ ಒಬ್ಬನಿಂದ ಬರಗಿ ಒತ್ತನಲ್ಲ ಅಡಿಗೆ ಹೊಡಿತಾ ಇದೆ ಇಂದ ಪಡಗೆ ಆಡಿದೆ ಅಪ್ಪಡಿ ಹೊಡಿಯ ಪರಿಸ್ಥಿತಿ ಇದು ಒಡೆದು ಹೋಗ್ರ ನೆಲ ಬಂದ್ರೆ ಚೀಲ ಜನರು ಅವರ
ದೇವರನ್ನು ಬೇಡ್ಕೋತಾರೆ. ಅಲ್ಲಿರುವ ಎಲ್ಲಾ ಜನಗಳ ಕತ್ತರ ನೋಕಿ ಸತ್ತು ಬಿಡುವಿರಾರ್ಗಳು ಅವರವರು ದೇವರನ್ನು ಬೇಡ್ಕೋತಾರೆ. ಅವರುಗಳು ಅವರುಗಳುಡಿಯ ದೇವರುಗಳನ್ನು ನೋಕಿ ಸತ್ತು ಬಿಡುವಿರಾರ್ಗಳು. ನೋಡ್ರಿ ಅನ್ಯ ಜನರಿಗೆ ಭಕ್ತಿ ಇದೆ, ಹಾಗೆ ಅನ್ಯ ಜನಗಳಿಗೆ ಭಕ್ತಿ ಇರಕ್ಕೆ ದೇವರ ನಂಬಿಲ್ಲ, ಇವನಿಗೆ ಭಕ್ತಿ ಇಲ್ಲ, ಕತ್ತರ ನಂಬಿನ ಯೋನ ಹಾಕೋ ಭಕ್ತಿ ಇಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಭೂಮಿ ಹಡಗು ಒಡೆಯುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಿದ್ದೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪಡಗು ಅಂತ ಕಪ್ಪಲ್ ಉಳೆದು ಹೋಗ್ರ ನೇರತ್ರ ತೂಗಿಕಿಟ್ಟಿರ್ಗ ಮಳೆ ಬರೋದು ಬಿರುಗಾಳಿ ಬರೋದು ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ಲ. ಬಿರುಗಾಚುವುಡಿಯ ಮಗಾಪರಿಯ ಕೂಕುರಲ್ಲಿ ಇವನಿಗೆ ಕೇಳ್ಕಲ್ಲ. ಈ ಜನರ ಸುತ್ತಮುತ್ತ ಪೂಜೆ ಪುನಸ್ಕಾರ ಮಾಡಿ ದೇವರೇ ಕಾಪಾಡ್ರಿ ಅಂತ ಇದ್ರೆ ಅದನ್ನ ಗೊತ್ತಾಗ್ತದೆ. ಜನಗಳು ತಮ್ಮಗಳುಡಿಯ ದೇವರುಗಳಿಗೆ ಸೈಗಿರ ಭಕ್ತಿ ಇವನಿಗೆ ತಿಳಿಯಿಲ್ಲ. ಅಂದ ನೇರ ಆರಾಮಾಗಿ ಕೂತ್ಕೊಂಡು ಮಲಗಿದ್ದಾನೆ ನೋಡಿ. ಸುಖಭಾವತ್ತೋಡು ತೂಗಿಕೊಂಡು ಬರ್ಗಿರಾನೆ. ಆಮೇನ್ ಅಂದ್ರೆ ಆಮೇನ್. ಆಮೇಲೆ ನೋಡ್ರಿ ಅಪ್ಪರು ಬಾರ್ಗ ಯಾರಿಂದ ಇದಾಗಿರ್ಬೋದು, ಯಾರನ್ನ ಇದು ನಮಗೆ ಸಂಭವಿಸಿಜಿ. ಎಲ್ಲ ಹಡಗಿನಲ್ಲಿರೋರೆಲ್ಲ ಚೆಕ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪಡಗ್ಲ ಅಂದ್ರೆ ಕಪ್ಪಲ್ಲ ಇರ್ಕರವೆಲ್ಲ ವಂದಿ ಅದ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡ್ರಾಂಗ. ನೋಡಿ ಈ ಟಿಕೆಟ್ ತಗೊಂಡಲ್ಲ ಲಿಸ್ಟ್ ಇದೆಯಲ್ಲ, ಇವನ್ ಟಿಕೆಟ್ ವಾಹನ ಲಿಸ್ಟ್ ಇರ್ಕಲ್ಲ ರಿಸರ್ವೇಷನ್ ಚಾರ್ಟ್ ಅಲ್ಲಿ. ಇವ ರಿಸರ್ವೇಷನ್ ಚಾರ್ಟ್ ಲ ನಮ್ಮ ತಮ್ಮ ಇದ್ದಾರ ನೋಡ್ರಿ. ಇವ ನಮ್ಮ ತಂಬಿ ಇದ್ದಾರೆ ಬಾರ್ಗ, ಅವ್ರನ್ನ ಕರೆದು ಅವ್ನ ಚೀಟಿ ಹಾಕಿದ್ರೆ ಇಬ್ಬ ಅವ್ರ ಕೂಪ್ಟು ಅವ್ರ ಟಿಕೆಟ್ ವಾಹನ ಚೀಟಿ ಹಾಕಿದ್ರೆ ಎಲ್ಲಾರು ಎಲ್ಲ ಕುಳಿಕಲ್ ಚೀಟಿ ಕೊಟ್ಟಂಗ ಹಂಗೆ ನಮ್ಮ ತಮ್ಮನ ಹೆಸರು ಬರ್ತಾರೆ. ಇವ ನಮ್ಮ ತಂಬಿ ಪೇರು ಅಂದ್ರೆ ಎಲ್ಲ ಬಾರ್ ಹುಡುಕ್ತಾರ ತಂಬಿ ಆಳ ಕಾಣ ಆರಾಮಾಗಿ ಹೋಗಿ ಕೆಳಗೆ ಅಡಿ ಮಠದಲ್ಲಿ ಬಹಳ ಕೆಳಗೆ ಮಲಗಿಬಿಟ್ಟು ಮತ್ತೊಮ್ಮೆ ಗ್ರೌಂಡ್ ಫ್ಲೋರ್ ಹೋಯ್ತಾರೆ. ಕಪ್ಪಲ್ಲ ಹೋಗಿ ನಲ್ಲಬಡಿ ತೂಗಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರೇ ಪ್ಲಾನ್ ಹೇಗ್ ಬಂದಿದ್ದಾರೆ ಮರುಡಿಯೋ ಏಮೇನ್ ಅಂದ್ರೆ ಏಮೇನ್ ನೀರೆಲ್ಲ ಹಾಕ್ತಾರೆ ತಣ್ಣೀರ ತೂಗಿ ಬರ್ರಾಂಗ. ಈ ದೇವ್ರು ಹೆಂಗಂದ್ರೆ ಆಂದವರು ಎಪ್ಪಡಿನಾ ಅವ್ರ ಪ್ಲಾನ್ ಅನ್ನ ನೆರವೇರಿಸದೆ ಕಣಿಕರ ಪಡವನಾಗಿರ್ತಾನೆ. ಅವರುಡಿಯ ತಿಟ್ಟ ನೆರವೇರ್ಸ ಇರಕಮುಳ್ಳವರಾಗಿರ್ತಾರೆ. ನಾವು ಎಷ್ಟೇ ತಪ್ಪು ಮಾಡ್ಲಿ ಅವ ಎವಳೋ ತಪ್ಪು ಸೈಯಂತು ಅಪ್ಪ ಯೇಸು ತನ್ನ ಉದ್ದೇಶಗಳನ್ನ ನಮ್ಮ ಮೂಲಕ ನೆರವೇರಿಸಬೇಕು. ನಮ್ಮನ್ನ ಸಮಿಸಿ ನಮ್ಮನ್ನ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತು ತನ್ನುಡಿಯ ನೋಕತ್ತೆ ನೆರವೇರ್ಸ ನಮ್ಮುಡಿಯ ತಪ್ಪುಗಳೆಲ್ಲ ಮನ್ನಿತ್ತು ನಮ್ಮೈ ತನ್ನ ತಿಟ್ಟತ್ತಿಲೆ ನಡೆತುಗಳವರಾಯ ಅವರು ಇರ್ಕರಾ. ಈ ತಿಮಿಂಗಳ ಬರ್ತಾ ಇದೆ, ತಿಮಿಂಗಳ ಬರುದೆ ಇವನ ಮೀನ್ ನುಂಗ್ ಬಿಡತ್ತೆ. ಇಪ್ಪ ಯೋಹನ ಆವ ತಿಮಿಂಗಳ ಮುಳುಗಿಡಿರ್ಚಿ ಅಕಾರ್ಡಿಂಗ್ ಟು ದ ಪ್ಲಾನ್ ಏ. ಇಪ್ಪೋ ಪ್ಲಾನ್ ಏ ತಿಟ್ಟತ್ತಿನ ಬಡಿ ಅದು ನೆವಿಗೇಷನ್ ದೇವರು ಮಾಡಿದಾರೆ ನೋಡ್ರಿ. ಇಪ್ಪ ಅದಕ್ಕಾನ ಬಳಿಗಳೇ ಕತ್ತಲು ಉರುವಾಕಿ ಇರ್ಕರ. ಅದೇ ನೋಡ್ರಿ ದೇವರು ಏನ್ ಮಾಡೋದ್ ಈಗ ರೂಟ್ ಚೇಂಜ್ ಮಾಡಿ ಈ ಮೀನ್ ಗೇಳಮ್ಮ ನೀನ್ ಹಿಂಗ್ ಹೋಗೋ ಇಲ್ಲಿ ಹೋಗ ಅಂತ ಹೇಳಿ ಇಪ್ಪ ತಾರ್ಸಿಸ್ಕ್ ಹೋಯ್ತಿಂದ ಕಪ್ಪಲ ಹಂಗ ಮುಳುಗನ ಅವರೇ ಒಂದು ಬಳಿ ಮಾತಿ ಅಂದ ಮೀನಕ್ಕೆ ಆಂಡವ್ರ ಕಟ್ಟಲ ಕೊಡುತ್ತೆ ನೀ ಇಪ್ಪಡಿ ಪೋ ಇಪ್ಪಡಿ ಪೋ ಅಂತ ಮೀನ್ ತಿಮಿಂಗಳತ್ತಿಗೆ ಆಂಡವ್ರ ಕಟ್ಟಲ ಕೊಡುತ್ತೆ ಅವನ್ನ ಎದುರು ನಿನಿಮೆದಲ್ಲಿ ಹೊರಗೆ ಹಾಕತ್ತೆ. ಅವನ ಒಂದು ನಿನಿಮೆ ಅಂದ ಕಡಕರೆಯಲ್ಲ ಒಂದು ಅದು ಕಟ್ಟಿಡುತ್ತೆ ಅಂತ ತಿಮಿಂಗಳು ಎದ್ದು ನೋಡ್ತಾನೆ ಹೇಳಿದ್ದು ಪಾತ್ರಾರೆ ಏನ್ ನಾವ್ ಎಲ್ಲಿದ್ದೇವೆ ಹಿಂಗ್ಯಾರ್ಗನಮ್ಮ ಮಗನೇ ನೀನ್ ಪ್ಲಾನ್ ಏ ಅಲ್ಲಿದ್ಯಾ ಮಗನೇ ನೀ ಎನ್ನುಡಿಯ ತಿಟ್ಟತ್ತುಕ್ಕುಳ್ಳೆ ಇಪ್ಪ ಇದಕ್ಕೆ ನಿಮಗೇ ಗೊತ್ತಿರಲ್ಲ ಉಂಗಳಿಗೆ ತಿಳಿಯಾದೆ ನೀವು ದೇವ್ರ ವಿರುದ್ಧವಾಗಿ ಹೋದ್ರೆ ಮತ್ತೆ ದೇವ್ರು ನಿಮ್ಮ ಪ್ಲಾನ್ ಏನ್ ಬಂದಿಲ್ಲ ಸರ್. ನೀವು ಕರ್ತರಕ್ಕೆ ವಿರೋಧಮಾಯಿ ಪೋನಾಲು ಕರ್ತರ್ ತಮ್ಮುಡಿಯ ಅನಾದಿ ತಿಟ್ಟತ್ತುಕ್ಕುಳ್ಳೆ ಇವುಗಳೇ ಕೊಂಡು ಬಂದು ನಿರುತ್ತಾರೆ ಸಂಬರೇ ಏಮೇ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ತಾನೆ ಪೋರಾರಿ ವಾಕ್ಯ ಹೇಳ್ತಾನೆ ಹೊಸಂಜುರಾರಿ ಭೂಮಿ ನಿನ್ನೆ ನಾಶವಾಗತ್ತೆ ನಿನಿವೆ ಪಟ್ಟಣತ್ತೆ ಕರ್ತರ ಅಳಿಕೆ ಹೋಗ್ರ. ಈ ಸಂದೇಶವನ್ನ ಇಂದ ಸೈನಿಯೇ ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ತಗೊಂಡ್ರೆ ಯಾರು ಯಾರು ಒಂದು ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ಎಡುತ್ತಿಟ್ಟಾಂಗ ನಿನಿವೆ ಅರಸನ್ನೇ ನಿನಿವೆ ಮೀನ್ ಅರಸ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳಿಂದ ದೊಡ್ಡವರಿಗೆ ಪಶು ಪ್ರಾಣಿಗಳು ಎಲ್ಲವನ್ನು ಊಟ ಬಿಟ್ಬಿಟ್ರು. ಸಿರು ಪುಳ್ಳೆಗಳು ಮುದರ್ಕೊಂಡು ಪೆರಿಯವರ್ಗ ವರೆಯ ಅಂತ ಪಟ್ಟಣದಲ್ಲಿ ಇರುತ್ತ ಸಗಲ ಮೃಗ ಜೀವ ರಾಶಿಗಳು ಅತ್ತನೆಯೂ ಕೂಡ ಪಶಿಯೋಡು ಉಪವಾಸ ಬಿಡುತ್ತಾನೆ. ನೀವು ವಿರುದ್ಧವಾಗಿ ನೀವು ನಾಶ ಆಗ್ತೀರಾ ಅಂತ ವಾಕ್ಯ ಬಂದರೆ ಉಂಗಳಕ್ಕೆ ವಿರೋಧಮಾಯಿ ನೀವು ಅಳಿದು ಹೋಗುವಿರಿ ನೀವು ಉಂಗಳಕ್ಕೆ ವಿರೋಧಮಾಯಿ ಕರ್ತನ ಕೋಪಂ ಏಳಿಬಿಡುತ್ತದೆ ಅಂತ ವಚನ ಬಂದರೆ ಒಂದ ನೀವು ನೀಂಗಲ್ ನಿಮ್ಮ ಶರೀರದ ಊಟವನ್ನ ಮುಖ್ಯ ಇಲ್ಲಂತ ತಲ್ಬಿಟ್ಟು ಉಂಗಳುಡಿಯ ಶರೀರದಕ್ಕೆ ತೇವೆಯಾದ ಆಗಾರ ಮುಖ್ಯವಿಲ್ಲ ಎಂದ್ರೆ ಅವೈಗಳೇ ತಲ್ಲಿಬಿಟ್ಟು ಅಥವಾ ಈ ಲೋಕದ ಚಟಗಳು ನನಗೆ ಮುಖ್ಯ ಅಲ್ಲಂತ ತಳಬಿಟ್ರೆ ಅಲ್ಲದೆ ಏನ ಇಂದ ಉಳಗತ್ತಿನ ಕಾರ್ಯಗಳು ಎನಕ್ಕೆ ಮುಖ್ಯವಿಲ್ಲ ಎಂದು ಸೊಲ್ಲಿ ತಲ್ಲಿಟ್ಟ ದೇವರ ತನ್ನ ಮಾತನ್ನ ನಿನಗಾಗಿ ಕತ್ತ ತನ್ನುಡಿಯ ವಾರ್ತೆಯೇ ಉನಕ್ಕಾಗ ಬದಲಾವಣೆ ಮಾಡ್ಕೋತ ಮಾಡಿಕೊಳ್ಳುವ ನಡೆದಿದ್ದೇನೆ ನಡೆದದ್ದು ಎಣ್ಣೆ ಎಲ್ಲರೂ ಮಾನಸ್ತಂತ್ರ ಹೊಂದಿದ್ರೆ ಎಲ್ಲಾರೇ ಮನಂತಿರ್ಮಿ
மாற்றினார்கள் தேவர் பிளான் ஏன் சேஞ்ச் மாட்டார் அந்த பிளான் ஏனே மாத்திட்டாரு இங்க நாசனே இல்ல இது அழிவு இல்ல ஜனங்களை விடுச்சு ஜனங்களை விட்டுட்டாரு இங்க நோடி கோபம் பண்ணிடுது இப்ப பாரு கோபம் வந்துருச்சு யாருக்கு கோபம் வந்துச்சு எதுக்கே நான் தார்சிசுக்கு போயிட்டேன் ஐயா நான் தார்சிசுக்கு போயிட்டு இருந்தேன் சும்மா அப்படியே அறமா நனக்கு ஒத்து நீ தள்ளால மாட்டியா எனக்கு தெரியும் நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கச்சே நான் பிளான் பி மாறி வேற கடை ஓட அதனாலதான் நான் என் திட்டத்தின் படி வேற பக்கம் போயிட்டு இருந்தேன் நீ நின்னோட இவ்வளவு ஏன் மாடிட்டீரா இப்ப பாருங்க நீங்க என்ன பண்ணிட்டீங்க ஏழை கேட்டீங்க ஏழு நீங்க சொன்னத நானும் சொல்லிட்டேன் அதுல இங்க நாசா தெய்வா ஆனா இப்ப அந்த பட்டணம் அழியிலேயே நீ சேர்ந்தா விட்டல ரூல்ஸ் என்ன நீங்களே திட்டத்தை மாத்திட்டீங்கள கோபம் வரது கோபம் வருமா வராதா யாருக்கு நமக்கு நமக்கு கோபம் வரது இல்ல வருமா இல்லையா கோபம் இல்லப்பா கோபம் வரது இல்ல கோபம் வருமா இல்லையா பரிசோதித்து பாருங்க ஊட்டவாகி மாடிக்கொண்டேன் ஐயா நான் உங்களுடைய வார்த்தையானது வரும் பொழுது அவை எனக்கான ஆகாரமாய் நான் மாற்றிக்கொண்டேன் அது ஓதாக அது எனக்குள்ளே போகும் பொழுது எனக்கு சந்தோஷம் எனக்கு சந்தோஷம் என் இருதயத்திலே ஒரு மகிழ்ச்சி ஏன் சொல்லுங்க ஏனென்றால் எதற்காக அவர் நம்மோடு பேசுகிறார் சகோதரனே சகோதரியே இதுக்காக தேவன் மந்திரமாக எதற்காக கர்த்தர் உங்களிடத்திலே பேசுகிறார் ஒன்றே ஒன்று காரணம் ஒரே ஒரு காரணமா என்ன தெரியுமா அவர் இஸ்ரவேலின் அவர் நாமத்தினால் நாம் யாவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அவர் நம் தந்தை அவர் நம்முடைய தகப்பன் அவர் மக்கள் நாம் அவருடைய பிள்ளைகள் அதுக்காக அதனால் தான் அவர் நந்தத்தை மாட்டாடு அவர் நம்மோடு கூட பேசுகிறார் விடுகடை மாடுவேனோ நிஜ நிஜமாக நின்ன சத்ருவனு கேடினலியோ இக்கட்டினலியோ நின்னே சரணாகதனாகி மாடுவேனோ எஷ்டு சென்னாகிதே நோடி ஓதுக்கு தமிழ் உன்னில் மீதியாய் இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள் உன்னில் மீதியாய் இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள் தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்ருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஆறுதலான வார்த்தை Surely I will deliver you for a good purpose meyagave unakku unakku naan or vidudalai tharuven amen kannada neenappa barthide idakke yehovanu idakke yehovanu ninage melaguvante ninage melaguvante nischayavagi nischayavagi ninnannu bidugade maduve naan ninna bidugade paanthe unakku sahayam cheyvan endru meyagave solugire ninage melaguvadhukku உனக்கு நன்மை உண்டாக இன்னைக்கு மேலாகுவதற்கு உனக்கு நன்மை உண்டாக 100% நான் என்ன விடுவேன் 100% நான் உன்னை விடுவிப்பேன் இன்னைக்கு விடுதலை வேண்டும் எத்தனை பேர் விடுதலை வேணும் சொல்றீங்க இல்லவா பாவத்துல பிரச்சனையா ஓகே மத்தே
ஆசீர்வாதங்களை எத்தனை பேர் மறுபடியும் பெற்றுக்கொள்ளணும்.
பதிலாவணே Let's do some action. நாம் ஏதாவது செயல்படுத்துவோம். நான் ஹெல்த்தரது ஆத்மீக ஆக்சன். நான் சொல்றது ஆவிக்குரிய செயல்பாடுகள். நீங்க எல்லாரும் இதோட இப்ப எல்லாரும் எழுந்து நிற்போம். Let's all stand in the world. நாம் எல்லாரும் எழுந்து நிற்போம். இன்னும் ஏற்றாக இன்னும் அதிகமாக நீங்க தான் வேணும் ஆண்டவரே. மகிழ்ச்சியை தருகிற உம்முடைய ஆதாரம் எனக்கு வேணும் ஆண்டவரே. நான் நினைச்சல இந்த வாக்கிய சந்தேகம் இல்ல இவத்து இங்க வரத்தந்த அப்பா நான் நினைக்கல இப்படியாப்பட்ட கர்த்தருடைய நற்செய்தியானது இந்த இடத்துல இப்படி என்னை வந்து சேரும்னு சொல்லி ஒவ்வொரு அவயவங்களிலும் கர்த்தராகிய தேவன் கிரியை செய்வார். என்கிற அந்த வாசலை திறக்கிறீங்க அப்பா. சிக்க மக்களை எங்க ஊட்டான்னா மாடுவதைக்கே அதே போல பல வண்ணமான முயற்சிகளோடு கத்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிறார். எதற்காக பிள்ளைகளுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கறீங்க? அவங்க வளர்றதற்காக அப்பா அதே ஊட்ட இன்றைக்கு அப்பா அதே ஆகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் இன்னும் அதிகமாகி நீங்க
நீரே வேண்டும் ஐயா. எனக்கு திருப்தி இல்ல டாடி, எனக்கு எனக்கு நிறைவில்லை. உங்களை உயர்த்தி எங்களை தாய்த்து ஒப்புக்கொண்டிருக்கிறான்.
தரமற்றமாய் எங்க சிந்தனைகள் தாழ்ந்து போடட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தரமற்றமாய் ஆண்டவரே சுமா எங்களுடைய காரியங்கள் ஆண்டவரே சுமா தாழ்ந்து போடட்டும் ஆண்டவரே. நீங்க வைத்திருக்கிற திட்டம் மேன்மையானதா இருக்கிறதம்மா, நீங்க வைத்திருக்கிற வாழ்க்கை மேன்மையானதா இருக்கிறதம்மா, நீங்க வைத்திருக்கிற பாதை மேன்மையானதா இருக்கிறது. அது நாங்க உணர்ந்து அதுக்குள்ள நடக்க கிருபை பண்ணுங்க. பலவீனங்களை மாற்றுங்க தக்க போறேன். எங்க சிந்தனைகளும் சிந்தனையாய் மாறட்டும் ஏசு நாமத்தால். எங்க பேச்சுகள் ஆண்டவரே சுமா மூடிய பேச்சாய் மாறட்ட ஆண்டவரே. எங்க காரியங்களும் மூடிய காரியங்களாய் மாறட்டாம்பா. எங்களுக்குள்ள இறங்கி வந்த ஆண்டவரே யேசுபா, நீங்க வைத்திருக்கிற திட்டத்துக்குள்ள நாங்க நடந்து போக எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நேர வரலாம் கேட்டு இருக்கிறப்பா, இந்த ஆகாரம் எங்களுக்குள்ள பயன்படுத்த தங்கப்பன யேசுபா, இன்னும் விலை நடி ஆண்டவரே, இந்த ஆகாரம் எங்களுக்குள்ள வேலை செய்யணும் என்று சொல்லியிருக்கிறேன். தலை முதல் கொண்டு ஆண்டவரே உலகால வரலாம் ஆண்டவரே யேசுபா, இந்த ஆகாரம் எங்களுக்குள்ள விலனாய் ஆண்டவரே யேசுபா சுத்திரம் பயன்படுத்தணும் என்று சொல்லியிருக்கிறேன். சமாதான சந்தோஷ நம்ம ஒட்டிக்கு நம்ம குடும்பத்தொட்டிக்கு இந்த Hallelujah. Hallelujah.